நான் பல்லவிட்டு இருக்கும்போது ஆமாம் எங்கள் சிட்டுக்குருவி கூடு பார்த்தோம்ல. போய் பார்க்கல போனால் கூட்டையே காணோம். எங்கடான்னு தேடி பார்த்தா கூடு கட்டியிருந்த கவை கீழே கிடந்துச்சு. இது சும்மா விடக்கூடாதுன்னு கூட்டை ரெடி பண்ணான்னு ஒரு யோசனை வந்துச்சு எங்களுக்கு. அப்படியே தேடி பார்த்தா பக்கத்தில் ஒரு கயிறு இருந்துச்சு. அதை எடுத்து நானும் என் வீணா போன நண்பனும் அந்த கவையை எடுத்து நானும் என் நண்பனும் எப்படி எப்படி கட்ட முடியுமோ அப்படியெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கடைசியாக எப்படியாவது ஒரு வழி அந்த கவையை கட்டி முடிச்சிட்டோம். இந்த கவையை உடைச்சது யாருன்னு வீட்டில் போய் கேட்டா, பேராண்டே நான் தான் அந்த கவையை தெரியாமல் உடைச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுது. பாட்டியை நல்லா திட்டிட்டு வந்துட்டேன். உள்ளே இருக்கிற குருவி குஞ்சு என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி இன்னொரு தடவை கரெக்டாக கட்டிக்கிறோமான்னு செக் பண்ணி பார்த்து அந்த கவை மட்டும் தனியாக தெரிஞ்சு பக்கத்தால் என்ன ஒரு கொடி இருந்துச்சு. அப்படியே எடுத்து அது மேலே போட்டு நாங்கள் பாட்டு வந்துட்டோம். எங்களால் முடிஞ்ச உதவி.